ஆட்டுப்பண்ணை ஆரம்பிக்கணும் விருப்பப்படுறவங்க உடனடியா இதை பண்ணுங்க. கவர்மெண்ட் உங்க விவசாயத்துக்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் வரைக்கும் பண உதவி செய்றாங்க. 20 ஆடுகள் 5 லட்சம், 10 ஆடுகள் 4 லட்சம். என்னடா இதெல்லாம் உண்மையாவான்னு யோசிக்கிறீங்களா? முழுசா இந்த வீடியோவை பாருங்க. ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் டு இந்தியன் மணியோட ஃப்ரீடம் ஃபார்மிங் தமிழ் யூடியூப் சேனல். நான் பால சரஸ்வதி. யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ உடனடியா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. விவசாயத்துல ரொம்ப லாபகரமான, அதாவது கன்சிஸ்டண்டா எப்பவுமே காசு வரக்கூடிய ஒரு விவசாயம்னா ஆட்டுப்பண்ணை விவசாயத்தை தான் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன், அந்த ஒரு மட்டனுக்கு உண்டான அந்த ஒரு வேல்யூ டிமாண்ட் எவ்வளவு அதிகமா இருக்கு. ஸோ நாம ஒரு ஆட்டுப்பண்ணை வச்சிருக்கோம், அதாவது கோட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம ஒரு ஃபார்மிங் பண்றோம் அண்ட் கோட்ஸையும் எக்ஸ்போர்ட் பண்றோம், மீட்டையும் எக்ஸ்போர்ட் பண்றோம் அண்ட் மில்கையும் எக்ஸ்போர்ட் பண்றோம் அப்படின்னா எவ்வளவு சோர்ஸ் ஆஃப் இன்கம் நம்மளுக்கு வரும். அண்ட் குளோபலாவே பாத்தீங்கன்னா இந்த ஒரு மீட்டுக்கு உண்டான டிமாண்ட் ரொம்பவே அதிகமா இருக்கு. நார்மலாவே நான் சிக்கன் மட்டன் ரெண்டுத்துமே எடுத்துப்போம். சிக்கனை விட மட்டன் தான் எப்பவுமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா ப்ரோட்டீன்ஸ் நிறைய இருக்கு, ரொம்ப ஹைட்ரேட்டடாக உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு மீட் அண்ட் டேஸ்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு மீட். ஸோ இவ்வளோ ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு அண்ட் நம்ம நிறைய சம்பாதிக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு ஆட்டுப்பண்ணை நீங்க வைக்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பா நீங்க வைக்கலாம். ஏன்னா நம்மளுடைய கவர்மெண்ட்டே அதுக்காக ஹெல்ப் பண்றாங்க. ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் எந்தெந்த விஷயத்துல ஹெல்ப் பண்றாங்க அண்ட் எப்படிப்பட்ட ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு, ஸோ எப்படி நம்ம அதில் அப்ளை பண்றது, என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அண்ட் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்ம ஒன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நீங்க ஒரு கோட் ஃபார்மிங் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க அண்ட் அதுக்கு தேவையான விஷயம் கோட்ஸ். ஸோ இந்த கோட்ஸ் வாங்குறதுக்கு, அதாவது ஆடுகள் வாங்குறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக காசு தேவைப்படுது. அதுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட்டே ஹெல்ப் பண்ணுறாங்க. நீங்கள் அப் டு 5 lakhs வரைக்கும் லோன் வாங்கலாம்னு உங்களுக்கு தெரியுமா? எஸ், எல்லா பேங்க்ஸ்லையுமே இந்த ஒரு அவைலபிலிட்டி இருக்கு. நீங்கள் 5 லட்சம் வரைக்கும் கடன் வாங்கலாம் அண்ட் அதன் மூலமா நீங்க 20 ஆடுகள் வாங்கலாம் உங்களுடைய ஆட்டுப்பண்ணைக்கு. கோட் ஃபார்மிங் ஸ்கீம் மூலியமா யாரெல்லாம் ரூரல் சைட்ல இருக்காங்களோ, அதாவது வில்லேஜ்ல ரொம்ப அந்த சிட்டிக்கும் ரொம்ப தள்ளி யாரெல்லாம் இருக்காங்களோ, இந்த ஸ்மால் அண்ட் மார்ஜினல் ஃபார்மர்ஸ், ஸோ இவங்க ஒரு கோட் ஃபார்மிங் வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்க பேங்க்குக்கு ஸ்ட்ரெயிட்டா போய் இந்த ஒரு ஸ்கீம் மூலயமா அவங்க கடன் வாங்கி கோட் ஃபார்மிங்கை வைக்கலாம். ஸோ யாரெல்லாம் 20 ஆடுகள் வாங்கணும்னு விருப்பப்படுறாங்களோ ஒரு 5 லட்சம் வரைக்கும் அவங்க கடன் வாங்கலாம். 10 ஆடுகள் வாங்கணும் விருப்பப்படுறவங்க 4 லட்சம் வரைக்கும் கடன் வாங்கலாம். சரி, என்னடா வெறும் 5 லட்சம் மட்டும் தானே அப்படின்னு கண்டிப்பா எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க. பட் அதுதான் இல்ல. அதாவது 20 மாடுகளுக்கு 5 லட்சம், 10 மாடுகளுக்கு 4 லட்சம்னு சொல்லியிருக்கேன். 50,000ல இருந்து 50 லட்சம் வரைக்குமே லோன் வாங்கலாம் நீங்க ஒரு கோட் ஃபார்மிங் வைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா. ஸோ இது ஒரு பேங்க்குக்குமே டிஃபர் ஆகும். ஸோ அவங்களுடைய கிரைட்டீரியா பொறுத்து, உங்களுடைய எலிஜிபிலிட்டி பொறுத்து தான் உங்களுடைய அந்த ஒரு லோன் அமௌண்ட் சாங்ஷன் ஆகும். நேஷனல் பேங்க் ஃபார் அக்ரிகல்ச்சர் அண்ட் ரூரல் டெவலப்மெண்ட், அதாவது நபார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்மால் அண்ட் மார்ஜினல் ஃபார்மர்ஸ்க்கு ஹெல்ப் பண்றதுக்கே உருவாக்கப்பட்ட ஒரு குரூப். இவங்க எஸ்டாப்ளிஷ் ஆனது பார்த்தீங்கன்னா 1982லேயே எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாங்க. அண்ட் மெயினாக இவங்க ஃபோக்கஸ் பண்றது என்னன்னா, இந்த மாதிரி அனிமல் ஹஸ்பண்ட்ரி யாரெல்லாம் வைக்கிறாங்களோ ஸ்மால் அண்ட் மார்ஜினல் ஃபார்மர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ற விதமா நிறைய சப்சிடிஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல கோட் ரியரிங் லோன் மூலியமா கிட்டத்தட்ட 33% வரைக்கும் ஒரு ஃபார்மர்ஸ்க்கும் சப்சிடிஸ் ப்ரொவைட் பண்றாங்க. மெயினா யாரெல்லாம் ஸ்கெடியூல்டு கேஸ்ட்ல இருக்காங்க, இல்ல ஸ்கெடியூல்டு ட்ரைப் கேட்டகரியில இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ஒரு லோன் ரொம்ப ரொம்ப ஒரு எலிஜிபிலிட்டியா இருக்கும். யாரெல்லாம் ஸ்கெடியூல்டு கேஸ்ட் மற்றும் ஸ்கெடியூல்டு ட்ரைபல் கேட்டகரியில இருக்காங்களோ அவங்களுக்கு உருவாக்கப்பட்ட லோன் தான் இது. அண்ட் அவங்க எல்லாருமே அப் டு 2.5 lakh வரைக்குமே லோன் வாங்கலாம் இந்த ஒரு சப்சிடி மூலியமா. ஸோ இப்படிப்பட்ட கோட் ஃபார்மிங் ஆரம்பிக்கிறதுக்கு நீங்க லோன் எடுக்கணும் விருப்பப்படுறீங்க. ஸோ லோன் எப்படி எடுக்கிறதுனா, நீங்க பக்கத்துல ஏதாச்சும் ஒரு பேங்க்ஸ் இருக்கு, அங்க போய் நீங்க அணுகலாம். அண்ட் பக்கத்துல ஏதாச்சும் அனிமல் ஹஸ்பண்ட்ரி சென்டர் இருக்கா, அங்கேயுமே நீங்க போய் அணுகலாம். ஸோ நீங்க சப்போஸ் நீங்க போயிட்டு லோன் அப்ளை பண்ண விருப்பப்படுறீங்கன்னா, ஸோ நீங்க சில டாக்குமெண்ட் சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், ஐடிஆர், பேங்க் அக்கவுண்ட், ஆதார் கார்டு, பேன் கார்டு, லாஸ்ட் 6 monthsல இருக்கிற அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட், இது எல்லாமே நீங்க சப்மிட் பண்ணி தான் லோன் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஒரு பேசிக் ப்ராசஸ். நீங்க எந்த ஒரு பேங்க்குக்கு போனாலும் இல்லை எந்த ஒரு சென்டருக்கு போயிட்டு லோன் அப்ளை பண்ண விருப்பப்பட்டாலும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கூட கோட் ஃபார்மிங்காக லோன் ப்ரொவைட் பண்றதுக்கு அலோ பண்றாங்க. பட் உங்களுடைய பிசினஸ் பிளான் ரொம்ப ரொம்ப பக்காவா இருக்கணும். நீங்க சூஸ் பண்ற லொகேஷன்ல இருந்து என்ன மாதிரி பிரீட்ஸ்லாம் நீங்க வாங்கி உங்களுடைய அந்த ஒரு ஆட்டுப்பண்ணையை வைக்க போறீங்க, எக்யூப்மெண்ட்ஸ் என்ன, கேபிட்டல் என்ன, பட்ஜெட் என்ன, மார்க்கெட்டிங்
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, லேபர் இது எல்லாமே வந்து அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுடைய லோன் அமௌண்ட்டை வந்து சாங்ஷன் பண்ணுவாங்க. அண்ட் முத்ரா லோன் கூட வந்து நீங்க எடுக்கலாம். ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் பொறுத்து 1 லட்சம்ல இருந்து 10 லட்சம் வரைக்கும் நீங்க வந்து லோன் வாங்கி உங்களுடைய ஆட்டு பண்ணை வந்து நீங்க ஆரம்பிக்கலாம். ஐடிபிஐ பேங்க் மூலமா நீங்க வந்து ஐடிபிஐ கோட் ஃபார்மிங் லோன் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். அக்ரிகல்ச்சர் ஃபைனான்ஸ் ஷீப் அண்ட் கோட் ரேசிங் ஸ்கீம் மூலமா நீங்க வந்து இந்த ஐடிபிஐ பேங்க்ல லோன் வாங்கி உங்களுடைய ஆட்டு பண்ணை வந்து நீங்க ஆரம்பிக்கலாம். இவங்க வந்து அப் டு 5 lakhs வரைக்கும் தான் உங்களுடைய லோன் வந்து சாங்ஷன் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் பிளான் பொறுத்து, அதே மாதிரி நீங்க வந்து என்ன லொகேஷன் சூஸ் பண்றீங்க அண்ட் உங்களுடைய அந்த ஒரு பிஸ்னஸ் பிளான் வந்து பக்காவா நீங்க வந்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா, எப்படிப்பட்ட ப்ரீட் வாங்குறீங்க அந்த லொகேஷன்ல இருந்து எல்லாமே பார்த்துட்டு அவங்க வந்து உங்களுடைய லோன் அமௌண்ட்டை வந்து 50 lakhs வரைக்கும் மேக்ஸிமமா கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சான்சஸ் கூட இருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க உங்களோட பிஸ்னஸ் பிளானை பொறுத்து. நீங்க எவ்வளோ அதிகமாக ப்ரீட்ஸ் வச்சிருக்கீங்க, ஒரு ஆனுவல் டர்ன் ஓவரை வந்து நீங்கள் எவ்வளோ அதிகமாக வந்து பண்ண போறீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்து உங்களுடைய லோன் அமௌண்ட் வந்து சாங்ஷன் ஆகும். எப்படிப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்ல வந்து நம்ம சப்மிட் பண்ணணும்னு பேசிக்காக நான் சொன்னேன். ஸோ வந்து நம்ம ஃபுல்லாக ப்ராப்பராக நீங்கள் வந்து ஒரு பேங்க்ல போயிட்டு ஒரு சென்டர்ல போயிட்டு ஒரு லோன் வாங்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் முன்னாடி அரேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் அவங்களை அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்குமே வந்து ஒரு ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன இந்த பேங்க்ஸ்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஆதார் கார்டு, 4 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப்ஸ், உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர்லேருந்து ப்ராப்பராக இருக்கிற அந்த ஒரு ப்ரூஃப், அப்ளிகண்ட்டோட ரெசிடென்ஷியல் அட்ரஸ், இன்கம் சர்டிஃபிகேட், பிபிஎல் கார்டு, கேஸ்ட் சர்டிஃபிகேட், உங்களுடைய பிஸ்னஸ் பிளானோட அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி ரிப்போர்ட், டாமிசிலி சர்டிஃபிகேட், லேண்ட் ரெஜிஸ்டர்டு டாக்குமெண்ட்ஸ், உங்களுடைய எலிஜிபிலிட்டி அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு தேவையான ப்ரூஃப்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, அந்த எலிஜிபிலிட்டி அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு தேவையான ப்ரூஃப் சொன்னனே, அந்த எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸில் வந்து என்னென்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கும். அதுவுமே வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து லேண்ட் வச்சுருக்கீங்க, அதில் வந்து ஆட்டுப்பண்ணை ஆரம்பிக்க விருப்பப்படுறீங்கன்னா மினிமமாக உங்களுக்கு வந்து 0.25 ஏக்கர் லேண்டு கண்டிப்பாக இருக்கணும். அண்ட் சப்போஸ் அது வந்து உங்களோட லேண்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து பேங்க்குக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணி அவங்களோட அக்ரிமெண்ட் மாதிரி வச்சு இந்த மாதிரி நான் வந்து ஒரு ரெண்டட் ஸ்பேஸில் இந்த ஒரு ஆட்டுப்பண்ணை வைக்க போகிறேன்னு அந்த ஒரு ப்ரூஃபை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்க இந்த விவசாயம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டோட ரெசிடென்ட்டா தான் இருக்கணும். விமன், ஸ்கெடியூல்டு காஸ்ட், ட்ரைபல் ஃபார்மர்ஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்கும். அவங்க வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியால டாப் பொசிஷன்ல இருப்பாங்க. மேலும் ஃபேமிலியா ட்ரெடிஷ்னலா பண்ணிட்டு வரவங்களுக்கு கூட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்கும். அண்ட் இந்த ஒரு ஆட்டுப்பண்ணை வைக்கணும் விருப்பப்படுறவங்க 18 இயர்ஸ்ல இருந்து 65 இயர்ஸ் வரைக்கும் கண்டிப்பா இருக்கணும். யாருக்கெல்லாம் வந்து வேலை இல்லை, அதாவது ரூரல் ஏரியாஸ்ல வந்து யாருக்கெல்லாம் வேலை இல்லாம இருக்காங்க, விவசாயம் ஆரம்பிக்க விருப்பப்படுறவங்க கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். அவங்களுமே எலிஜிபிளான பர்சன் தான். ஸோ ஃபைனலா இந்த வீடியோ மூலமா உங்க எல்லாருக்குமே ஒரு கோட் ஃபார்மிங் ஆரம்பிக்கணும்னா நாம வந்து இன்வெஸ்ட் பண்ற மணியை தவிர்த்து கவர்மெண்ட் எந்தெந்த விதத்துல வந்து ஹெல்ப் பண்ணுது, பேங்க்ஸ் வந்து எவ்வளவு லோன் ப்ரொவைட் பண்ணுது, ஒரு பேங்க்குக்கும் வந்து என்னென்ன அந்த ஒரு லோன் சாங்ஷன் அமௌண்ட் வந்து டிஃபர் ஆகும், உங்களோட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன, எப்படிப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து சப்மிட் பண்ணணும், அண்ட் நீங்க வேலையே இல்லாம இருந்தா கூட கவர்மெண்டோட ஹெல்ப் வச்சு இந்த ஒரு ஆட்டுப்பண்ணையை வந்து நீங்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ மறக்காம லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. யாரெல்லாம் வந்து வேலை இல்லாம இருக்காங்களோ அண்ட் ரூரல் ஏரியாஸ்ல இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கே தோணும் வேலை இல்லாம இருக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஹெல்ப் பண்றதுனால நாமளுமே இந்த ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலான்னு. அண்ட் கண்டிப்பாங்க இது ஒரு பிசினஸ் ரொம்ப ரொம்ப ஒரு ப்ராஃபிட்டபிளான ஒரு பிசினஸ். ஸோ யார் ஆரம்பிச்சாலும் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா போகும். வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் ஒரு லிங்கை மென்ஷன் பண்ணியிருக்கோம். போயிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எங்களோட ஃப்ரீடம் ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800+ கோர்சஸ் இருக்கு. எல்லாமே வந்து ஒரு விவசாயம் எப்படி ஆரம்பிக்கிறது, பிசினஸ் எப்படி ஆரம்பிக்கிறது மற்றும் பர்சனல் ஃபைனான்ஸ், லோன், இன்வெஸ்ட்மெண்ட் இதை பற்றியான நிறைய கோர்சஸ் எங்ககிட்ட இருக்கு. ஸோ நீங்கள் எங்களோட ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் மாடியூல் எல்லாத்துக்குமே நீங்கள் ஃப்ரீயாக பார்க்கலாம். இன்ட்ரோடக்ஷன் மாடியூல் பார்த்தாலே உங்களுக்கு எந்த கோர்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆப் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி எல்லா கோர்ஸுமே வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். கடைசி இட்ஸ் மீ பாலா சரஸ்வதி சைனிங் ஆஃப். கெட் வைஸ் பிரேக் ஃப்ரீ.